நம்ம வீடியோ பார்த்துட்டு சென்னை அம்பத்தூர்லேருந்து ஒரு கஸ்டமர் கால் பண்ணி, சார் என் கேரேஜில் இருக்கிற ஏசி ஓடலைன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு போய் செக் பண்ணதுன்னா அவுட்டோர் ஃபுல்லாகவே டஸ்ட்டு. சார் இது வாட்டர் வாஷ் தான் பண்ணணும்னு சொன்னேன். ஓகே பண்ணிவிடுங்கன்னாங்க. எப்படி சார் இவ்வளோ டஸ்ட்டுனாங்க. சார் நீங்கள் ஏர் ஃபில்ட்ரு எல்லாமே க்ளியர் பண்ணுறீங்க, ஃபுல்லாகவே உங்களுக்கு வெண்ட்டே இல்லை, நீங்கள் ஏசி ரன்னிங்கில் இருக்கும்போது எல்லா டஸ்ட்டுமே அவுட்டோர் எடுத்துக்கோன்னு சொன்னேன். ஓகே சார் கொஞ்சம் பக்காவாக வாஷ் பண்ணி கொடுங்கன்னாங்க. சார் 2-3 பேர் வந்து பார்த்தாங்க, எனக்கு சொல்லவே இல்லையே சார். நாங்கள் இங்கே பாருங்கள் சார், உங்கள் முன்னால் தான் நான் வாஷ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சாருக்கு எல்லாமே பக்காவாக வாஷ் பண்ணி கொடுத்தாச்சு. சார் ரொம்பவே ஹாப்பி. உள்ளே போய் ஏசி ஆன் பண்ணால் நல்லாவே கூலிங் வந்தது. அவுட்டோர் எல்லாமே பக்காவாக வாஷ் பண்ணிட்டு எல்லாமே க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி சர்வீஸ் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட்